இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் ஃபஸ்ட்டு இந்த கீபோர்டு தான் வாங்கினோம். இது ஹெச்பி வயர்லெஸ் கீபோர்டு. அடுத்து 10,000 mAhல ஒரு பவர் பேங்க் வாங்கினோம். இது வேலை செய்யுமான்னு தெரியாது, நம்ம போய் போட்டு தான் பார்க்கணும். அடுத்து நம்ம தெரிஞ்ச அண்ணன் கடைக்கு போனோம். அவர் நம்மளுக்கு ஒரு ஏர்பட்ஸ் ஒன்று கொடுத்தாரு, அப்படியே பவர் பேங்க் ஒன்று கொடுத்தாரு. அங்கேயே என் ஃப்ரெண்டு கௌசிக்கு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று வாங்கினோம். அடுத்து ஈத்தர்நெட் கேபிள் ஒன்று வாங்கினோம். அப்படி அடுத்து மழை காலம் ஸ்டார்ட் ஆனதுனால ஒரு சொட்டர் ஒன்று வாங்கினோம். அடுத்து என்னோட சிப்லிங்க்கு இந்த மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் எல்இடி லைட் ஒன்று வாங்கினோம். ஏடா கௌசி, அது உண்மையாக நாய் தான்டா. அது இன்னும் ஏதாச்சும் வாங்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே மழை பெஞ்சிருச்சு. ஸோ அதனால் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து இந்த பவர் பேங்கை போட்டு பார்த்தா சார்ஜ் ஆகிடுச்சு. அப்படியே ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு பார்த்தா சார்ஜ் ஆகிடுச்சு. ஸோ இது வந்து நல்லா தான் வேலை செய்யுது. இந்த பவர் பேங்க் வந்து சார்ஜ் ஏகுது. அதே டைம் ஃபோனில் சார்ஜ் போட்டாலும் ஃபோனுக்கு சார்ஜ் ஆகுது. ஆனால் இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஹீட் ஆகுது. நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வாட்ச் சார்ஜ் போட்டு பார்த்தோம், அதுவுமே சார்ஜ் ஆகிடுச்சு. கடைசி அந்த டார்ச் லைட் மட்டும் வாங்கினோம், ஏன்னா வெல்டிங் அடிக்கும்போது தேவைப்படுது.